Hi, welcome to Chandra's Kitchen. இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில சுவையான வஞ்சரம் மீன் ரோஸ்ட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Chandra's Kitchen உடைய இன்னொரு சேனலான பட்ஜெட் குடும்பம் சேனலுக்கும் உங்களுடைய ஆதரவை தாங்க. இதுவரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் மற்ற வீடியோக்களை பார்க்க மெனுவில் உள்ள வீடியோ பட்டனை பிரஸ் பண்ணுங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீன் வறுவலுக்கு ஃபர்ஸ்ட் என்னென்ன தேவைன்றதை பார்த்துடலாம். வஞ்சரம் மீன் 1, எலுமிச்சப்பழம், இஞ்சி பூண்டு, மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், உப்பு. இப்போ நம்ம வஞ்சரம் மீனில் அரை மூடி எலுமிச்சப்பழம் பிழிஞ்சிடலாம். இஞ்சி பூண்டு விழுது அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மீன் வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்துடலாம். இப்போ தண்ணி பத்தல அப்படின்னா கொஞ்சம் இதில் தண்ணி தெளிச்சுக்கலாம். தெளிச்சுட்டு நல்லா கலந்துடலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ மீன் ரோஸ்ட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம மசாலா போட்டு எடுத்து வச்சுருக்க மீன் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு விழுது, மிளகுத்தூள், எண்ணெய், தனியாத்தூள், சோம்பு, மஞ்சள் தூள், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு. இந்த வஞ்சரம் மீன் ரோஸ்ட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வஞ்சரம் மீன் எப்போவுமே நம்ம வறுத்து சாப்பிடுவோம், இல்லை குழம்பு வச்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி ரோஸ்ட் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கடாய் வச்சு வஞ்சரம் மீன் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ மீனை ஒவ்வொன்றா அதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாமேயும் நம்ம இதில் சேர்த்தாச்சு. இப்போ இது கொஞ்சம் வெந்த உடனே நம்ம இதை லைட்டாக திருப்பி விடலாம். மீன் நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக ஆகிற அளவுக்கு வேக விடுங்க. பார்த்திங்கன்னா மீன் நல்லா வெந்து கிறிஸ்பியாக ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ எடுத்துடலாம். இதை ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம மீன் பொரிச்ச எண்ணெயிலே பார்த்திங்கன்னா சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். இது கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாவை இதோட சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடுங்க.
இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியை இதோடு சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மீன் வறுக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மீன் வறுக்கிறதுக்கு மசாலா போட்டோம் இல்லையா, அந்த மசாலா மிச்சம் இருக்கும், அதில் இருக்க தண்ணியை கலந்து இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்து வச்சுருக்க வஞ்சர மீனை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. மீனை உடையாத அளவுக்கு கலந்து விடுங்க. இந்த மசாலாலாம் மீனில் சேரணும். இது ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி வேகணும். அதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான வஞ்சர மீன் ரோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு சொல்லுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள எங்கள் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.